குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாவே வீட்ல இருக்கிறவங்க, சின்னவங்க, பெரியவங்க எல்லாத்துக்குமே சளி, இருமல் வர ஆரம்பிச்சுரும். சளி, இருமல் இருந்துச்சு அப்டின்னா, அது கூடயே காய்ச்சலும் வர ஆரம்பிச்சுரும். சளி, இருமல் இருந்துச்சு அப்டின்னா, வீட்ல கற்பூரவள்ளி இலை இருந்துச்சுன்னா எடுத்துட்டு, அத நல்லா கழுவிட்டு, ஒரு பாத்திரத்துல போட்டுட்டு, அத அப்படியே அடுப்புல ஹீட் பண்ணி எடுத்துக்குங்க. இந்த மாரி ஹீட் பண்ணி எடுத்துட்டு, இத வந்து கை பொறுக்கிற சூடுல நல்லா பிழிஞ்சு எடுத்துக்குங்க. 1 வயசு குழந்தைக்கு அப்டின்னா 2 இலை, 2 வயசு குழந்தைக்குன்னா 4 இலை எடுத்துக்கங்க. நான் 3 வயசு குழந்தைக்குங்காட்டி நான் வந்து ஒரு 6 இலை எடுத்திருக்கேன். இத நல்லா ஹீட் பண்ணதுக்கு அப்புறமா கை பொறுக்கிற சூடுல நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு, இத வந்து வெறும் வயித்துல காலையிலேயே குடுத்துறணும். இந்த மாரி நீங்க ஒரு 2, 3 நாள் குடுத்துட்டு வந்தீங்கனாலே போதுங்க. அந்த சளி எல்லாம் முறிஞ்சு வெளிய வந்துரும். எவ்ளோ இருமல் இருந்தாலும் அதுவும் சரியாகிரும்.